10 வீலு அசோக் லேலண்ட் யூட்ரக் டிப்பருங்க. UE2825 டிப்பர் இது. 2023 டிசம்பர் மாதத்து வண்டி இது. இது வரையுமே வெறும் 76,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி 6 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் 6 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ வந்து 40 லட்ச ரூபா வண்டியில் கரண்ட்டில் போட்டு வச்சுருக்குறாங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 3 செட்டு டயர் வந்து ஒரிஜினலு, தோராயமாக ஒரு 40% கிட்ட இருக்குங்க. வண்டி கரண்ட்டில் 2வது ஓனர் பேரில் இந்த வண்டி இருக்குங்க. அந்த வண்டி வந்து மார்க்கெட் ப்ரைஸுக்குள்ளேயே நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் திருச்சி வர மாதிரி இருக்கும். வண்டி வந்து கரண்ட்டில் ரன்னிங்கில் உள்ள வண்டி நல்ல நிலையில் இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட்டு இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா 77700052223, அதாவது 777 000 52 23 அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட வண்டியை வந்து சேல் பண்ணணுன்னாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி.